ஹாய், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் Intex 6.2 kg semi-automatic top-load washing machine. மாடல் நம்பர் WMSA62RD. இதோட வாரண்ட்டி பார்த்தீங்கன்னா மோட்டாருக்கு 5 years, அதர் பார்ட்ஸ்க்கு 2 years. அவுட்டர் கேபினெட் அண்ட் பிளாஸ்டிக்ஸுக்கு வந்து வாரண்ட்டி கிடையாது. வாஷ் பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுற வாட்டரை வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. இல்லை பீப் சவுண்ட் வரதுக்கு எந்த ஆப்ஷன்ஸும் இல்லை. ஆட்டோமேட்டிக்காக ஸ்டாப் ஆகும், பட் பீப் சவுண்ட் எதுவும் வராது. நீங்கள் ட்ராக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு வீல்ஸ் எதுவும் கொடுக்கல. ஆனால் ரொம்ப லைட் வெயிட் தான் இருக்குது. ஒருத்தராலேயே தூக்கிட்டு போய் அந்த பக்கம் வைக்க முடியும். ஸோ அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. வாஷர் அண்ட் ட்ரையர் வந்து தனித்தனியாக இருக்குது. நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு பார்ட்டாகவும் ட்ரை பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பார்ட்டாகவும் இருக்குது. டோட்டலாக 3 switches இருக்குது. வாஷ் டைமர், வாஷ் செலக்டார், ஸ்பின் டைமர். அப்புறம் வாட்டர் இன்லெட் பார்த்தீங்கன்னா 2 தனித்தனியாக இருக்குது. வாஷருக்கு தனியாக, ட்ரையருக்கு தனியாக. அதில் அவங்க கொடுத்துருக்க டியூப் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஸோ ரொம்ப லென்த்தாக எடுத்துகிட்டு போய் நம்மளால் டேப்பில் கனெக்ட் பண்ண முடியாது. லென்த்தாக வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக வாங்கிக்கோங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9000. இப்போ ஃப்ளிப்கார்ட்டில் ஆஃபர் போயிட்டுருக்கு. டோட்டலாக 10 days ரிப்ளேஸ்மெண்ட் பாலிசி கொடுக்குறாங்க. ப்ராடக்ட் ரிவ்யூ கூட நல்லா தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் என்னோடய ஒப்பீனியன், கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் சீப் அண்ட் பெஸ்ட் தான். பாக்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ நீங்கள் பார்க்கலாம் ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம்.